ஓம் சாய்ராம் ஜெய் சாயிராம் எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அன்பு குழந்தை எதைப்பத்தி யோசிக்காம உன் சாயப்பாவின் கைகளை தொடு நீ போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு உனக்கான விஷயங்களையெல்லாம் நான் அள்ளி கொடுக்குறேன் தேவையில்லாம யாரோ உனக்கு துரோகம் செஞ்சு கத்தியால குத்திட்டாங்க உன் மனசு நோகடிச்சிட்டாங்கன்னு நீ வருத்தப்படுவது எனக்கு புரிகிறது ஆனால் கவலை கொள்ளாதே என் செல்லமே நீ முழுவதுமாக அந்த மனிதர் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து உன் மனதை காயப்படுத்தி உன்னுடைய நம்பிக்கையும் ஏமாத்திட்டான்னு எனக்கு தெரியும் கொஞ்சம் பொறுத்துப்போ தேவையில்லாத விஷயங்கள் நடக்கும் போதும் தெளிவில்லாத கேள்விகள் உன்னிடம் கேட்கப்படும் போதும் அதற்கு சிறந்த விடையாக இருப்பது மௌனம் மட்டும்தான் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் சிறந்த எதிர்வினையாக புன்னகை இருக்கும் என்று சொல்லமே முடிஞ்ச வரைக்கும் உன்னை பிடிக்காதவங்களா இருந்தாலும் சரி உனக்கு பிடிக்காதவங்களா இருந்தாலும் சரி அவங்கள பார்க்கும்போது எதுவும் பேசாம சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிட்டீங்கன்னா அது உனக்கு நல்லதாகத்தான் முடியும் உன் வாழ்க்கையில போது உன்னை தாங்கி பிடிக்க தயாரா இருக்கும் உன் சாயப்பா நீ தடம் போது தட்டி கேட்கவும் தயாரான ஆளாகத்தான் இருக்கிறேன் தேவையில்லாமல் முட்டாள்களிடம் வாக்குவாதம் செய்வதென்பது கண்ணத்தில் இருக்கும் கொசுவை அடிப்பது போலதானே கொசு அடிச்சா அது சாகுதோ இல்லையோ உன் கன்னத்தில் நீ அறைந்து கொள்வது உறுதி அதே போலதான் தேவையில்லாத மனிதர்களிடமும் தேவையற்ற விஷயங்களை பேசுவதை நிறுத்திக் கொள்வது உன் வாழ்க்கைக்கு நல்லது உன்னை பெத்தவங்களுக்கு நீ எதை செஞ்சியோ தான் நாளைக்கு உனது பிள்ளைகள் திரும்ப செய்வார்கள் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு எந்த காரியங்களையும் அவர்கள் கண் முன்னால் செய்ய பழகு எதிர்காலம் என்னவாகுமோ நினைச்சு நீ கவலைப்படும் போதெல்லாம் நீ இந்த சாயப்பா மேல நம்பிக்கை வச்சினா போதும் இதுவரை உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருந்து வழி நடத்திய நானு வரும் காலங்களிலும் உன் வாழ்க்கையை வெற்றிகரமாய் வழிநடத்துவேன் செல்லமே உன்கிட்ட ஆறுதல் சொல்றது போல சொல்லிட்டு உனக்கு பின்னால போய் புறம் பேசி சிரிக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில நீ எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யக்கூடிய ஆளாக இரு அறியாமையின் காரணமாகவோ அல்லது தெளிவில்லாமையின் காரணமாகவோ எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்க எல்லாருமே உனக்கு உண்மையாக உன் மேல பாசம் வச்சவங்களா இருப்பாங்கன்னு எல்லாரிடமும் எதிர்பார்ப்பு வைக்காதே என்று சொல்லமே உன்னை கண்டுகொள்ளாதவர்களிடம் போய் கண்ணீர் விட்டாலும் சரி அல்லது நீ என்ன சொன்னாலும் அதை கேட்காம அவங்க வேலையை செய்பவர்களிடம் போய் நீ கத்தி கதறினாலும் சரி உன் வருத்தங்களை அதை கேட்காதவர்களிடம் போய் சொல்லி என்ன ஆகப்போகுது போகுது உன்னை விட்டு விலக நினைப்பவர்களிடம் போய் ஏன் போறீங்க நீ விளக்கம் கேட்டால் அதுவும் வீணானதுதான் யாரு உன்னுடைய அழுகைக்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களிடமே போய் அந்த ஆறுதல் தேடினா அவங்க எப்படி உனக்கு உண்மையாக இருப்பார்கள் உன்னை அலட்சியம் செய்த மனிதர்களிடம் போய் அன்பு செலுத்துவது உன்னுடைய தவறுதானே உன்னை உதறி தான் போய் நீ உயிரையே பாசமாக வச்சிருந்தீனா அதனால் உனக்கு எந்த பலனும் கிடைப்பதற்கு பதிலாக தீமையும் கெடுதலும் தான் வந்து சேரும் உன்னை கண்டு கொள்ளாதவர்களை நீ கடந்து போ உன் அன்பை அலட்சியம் செய்யும் மனிதர்களை உதறி தள்ளிவிட்டு உனக்கான வேலைகளை செஞ்சு சாதனை படைச்சினா அவங்க தானாவே உன்னை தேடி வருவாங்க நீ பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் நீ செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உனக்குள் இருந்தால் நிச்சயமாக எல்லார் இதயத்திலும் நிரந்தரமாக நீ குடியிருப்பாய் என்று சொல்லமே ஒவ்வொரு நாளும் உன்னுடைய இளமை கழிஞ்சுகிட்டே இருக்கு முதுமை கூடிக்கொண்டே இருக்கிறது அதனால் செய்ய வேண்டிய காரியங்களையும் உனக்கான கடமைகளையும் பொறுப்புகளையும் சீக்கிரமே செஞ்சு முடிக்க பழகு ஏன்னா காலங்கிறது உன் கைகளில் இல்லை அல்லவா காலத்தின் கைகளில் தான் நீ இருக்கிறாய் எப்போதும் உனக்கான வேலைகளை செஞ்சு முன்னேறி போணுன்றதை எண்ணத்தோடு முன்னெடுத்து உன் கால்களை வைக்க தயாரான ஆளாக இரு நீ ஒரு காலை எடுத்து வச்சினா இன்னொரு கால் தானாகவே முன் ஒரு முறை முயற்சி செய்ய ஆரம்பிச்சுட்டீன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து முயற்சி செய்து முன்னேறி விடுவாய் என் செல்லவே நேசிக்கிறேங்கிற யாரையும் சிறைப்பிடிக்காமல் இருந்தாலே போதும் எதிரியை கடக்கும் போது கூட உன் மனமானது கம்பீரமாக முகம் காட்டுது நடந்து போற ஆனா துரோகியை கடந்து போகும் போது மட்டும் ஓ மனசு வருத்தப்பட்டு கூணி அந்த கம்பீரம் கூட தலை குனிந்து விடுகிறது அல்லவா அந்த துரோகியின் முகத்தை பார்க்க நீ வெறுப்பதும் மனசளவில் கொதிப்பதும் எனக்கு தெரியும் அந்த துரோகியே தன் தவறை உணர்ந்து திருந்தி உன்னிடம் மன்னிப்பு கேட்க வரும்படி உன் சாயப்பா நான் செஞ்சு காட்டுறேன் நல்லதே நீ எதிர்பார்த்த விதத்தில் கிடைக்கும்